ஹலோ பிஆர்டி ஸ்குவாட். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் கிளம்புன இடம் போகிற இடம் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸு. நிறைய பேருக்கு இந்த ரூட்டில் போகிறதே ரொம்ப பிடிக்குங்க. அப்படி எந்த ரூட்ரான்னு கேட்குறீங்களா? உடுமலை டு மூணாறு, அந்த மறையூர் காந்தலூர்லாம் சொல்கிறோம்ல, அந்த ரூட் வழியாக தாங்க போயிட்டுருக்கோம். அந்த சின்னாறு வனச்சரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரூட்டில் தான் இப்போ நாம் பைக் ரைட் பண்ணிகிட்ருக்கோம். நேராக மூணாறு போகிறோம். சரிங்களா? போகும்போது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக வேறு மாதிரி இருந்துச்சு. நிறைய டைம் இந்த ரூட்டில் நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போது நம்ம BMW GS எடுத்ததுக்கு பிறகு போகிற ஃபஸ்ட்டு ரைடு இது தாங்க. சரிங்களா? எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதெல்லாம் நான் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் தொடர்ந்து நம்ம சேனலில் மோட்டோ விலாக்ஸ் எல்லாமே பண்ண போகிறோம். எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்க முடியும். உங்களோட டவுட்ஸ், உங்களோட கருத்துக்கள், இல்லை பைக்கை பற்றி ஏதாவது நீங்கள் கேட்கணும், என்ன ஏது எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? உடுமலையிலேருந்து நாம் கிளம்புன டைம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் ஒரு 4:30 மணி இருக்கும். ஆமாம். ஏன் அப்படி நம்ம இந்த டைமை செலக்ட் பண்ணோன்னா, அந்த டைமில் தாங்க ரொம்ப சூப்பரான ஒரு சீனரி எல்லாம் பார்க்க முடியும். ஆமாம், மெயினாக அனிமல்ஸ், யானையை பார்க்கணும் அப்படின்னா அந்த டைம் தான் கரெக்டான டைம். அங்கேருந்து கிளம்பி அப்படியே நாம் வந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்னும் ஒரு செக் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு செக் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு செக் போஸ்ட், ஒரு 3 செக் போஸ்ட்டை கிராஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு செக் போஸ்ட்டில் என்ட்ரி எல்லாம் போடணும். பைக் நம்பரு, நேமு, எங்கேருந்து வரோம், எங்கே போகிறோம், எல்லாத்தையுமே என்ட்ரி பண்ணணும். ஆமாம், எல்லாமே முடித்து நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு லொக்கேஷன். மூணாறுன்னா சொல்லவா வேணும்? அதுவும் கேரளா, காட்ஸ் ஓன் கண்ட்ரி வேறு. இந்த ரூட்டில் நீங்கள் ஏற்கனவே போயிருக்கீங்களான்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரூட் உங்களுக்கு பிடிக்குமான்றதையும் சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் மூணாறு போகிறீங்கன்னா எந்தெந்த லொக்கேஷனை நீங்கள் முக்கியமாக பார்ப்பீங்க அதையும் சொல்லுங்கள். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ அந்த செக் போஸ்ட்டை தாண்டி சின்னார் மேலே ஏறுதுன்னே தெரியாதுங்க. அப்படியே சாதாரண தரையில் போகிற மாதிரியே தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி போயிட்டே இருக்கும். ஆமாம், ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஹேர்பின் பெண்டு வரும். அதை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் இருந்து அப்புறம் அப்படியே ஹில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த ரூட்டில் தான் பார்த்திங்கன்னா அந்த தூவான ஃபால்ஸ், அதுக்கு பக்கத்தில் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, ட்ரெக்கிங் போகணும், நார்மலாக போக முடியாது. அதே போல் அந்த தூவான ஃபால்ஸ்லேருந்து வர்ற அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா அமராவதி டேம். உண்மையை சொல்லப்போனால் நாம் அந்த போயிட்டுருக்க ரூட்டு ஃபுல்லாகவே அமராவதி டேமை சுற்றி பேக் சைடில் அப்படியே மேலே ஏறிக்கிட்டு இருப்போம். அதுதான் மூணாறு ரூட்டு உடுமலையிலேருந்து வரும்போது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ரூட்டில் போகும்போது அந்த மலையில் ஏறுற ஃபீலிங்கே பாதி தூரத்துக்கு வராது. அதுக்கப்புறம் தான் ஹில்ஸில் போயிட்டுருக்கோமா அப்படின்ற ஃபீலே வரும். அதே போல் இது எல்லாமே கொஞ்சம் சின்ன ரோடு தாங்க. ஏதோ ஒரு 4 வீலர் எதிரில் வருது அப்படின்னா நம்ம பைக்கை நிறுத்திட்டு தான் சைடு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன ரூட்டு. நீங்கள் அந்த ரூட்டில் செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அனிமல்ஸ் பார்க்கணுன்னா ஈவினிங் டைமை செலக்ட் பண்ணுங்கள். ஒரு 5 மணி, 5:30 மணி, 6 மணி அந்த டைமை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அனிமல்ஸ் பார்த்தா பயமாக இருக்கும்னா நீங்கள் சீக்கிரமாகவே போயிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த சின்னார் போகிற ரூட்லையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல எல்லாம் ரொம்பவே டேஞ்சர் தான். ஏன்னா டெய்லி யானை வந்து ரோட்டில் நிற்கும், விரட்டும். நிறையா டைம் எங்களை விரட்டி இருக்குது நேர்லேயே. நாங்கள் பல தடவை ஓடிருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் இந்த ரூட்டில் ரிஸ்க் இருக்குது. ஆமாம், ரிஸ்க்கெல்லாம் எங்களுக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரினா நீங்கள் எப்போ வேணாலும் போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் எப்போ வேணாலும் அலௌடு உண்டுங்க. அதில் ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு தான், இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் போக முடியும். பைக்லேயோ கார்லேயோ நீங்கள் போகிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்ட்ரி போட்டு நீங்கள் போயிட்டுருக்கலாம். அதே போல் நாம் பைக் எடுத்து ஃபஸ்ட்டு மூணாறு போகிறோமா, அதனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சூப்பருங்க. BMW பற்றி சொல்லி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நானும் BMWவோட ஒரு பெரிய ஃபேன். இந்த பைக்கு ஏன் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோங்க. என்னென்னலாம் இந்த பைக்கில் எனக்கு ரொம்ப பெரிய விஷயங்களாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவே போட்டிருக்கோம். ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் இருக்கும். அதில் நம்ம சேனலில் தான் இருக்குது. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த பைக் நான் ஏன் செலக்ட் பண்ணேன், அப்படி இதில் என்ன தான் இவ்வளோ காசுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், கூடிய சீக்கிரம் இந்த பைக் 5 லட்ச ரூபாயை தாண்டிடுங்க ப்ரைஸ். காரணம் என்னென்னா ரோட் டேக்ஸ் எல்லாம் இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அதனால் இனிமேல் இந்த பைக் எடுக்கணும் அப்படின்னா 2024 எப்படியும் 5 லட்சத்தை தாண்டிடும் ப்ரைஸ். ஆமாம், இதுக்கு மேலெல்லாம் இது ஒரு ட்ரீமாகவே ஆகிடும். உங்களுக்காக இருந்தாலும் சரி, எனக்காக இருந்தாலும் சரி.
அப்புறம் கனவு பைக்கு கனவாக தானே இருக்கணும். அதே போல் இந்த ரூட்டில் போகும்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 சைடும் நிறைய மயில் இருக்கும். அடுத்தது அந்த புறா, அந்த குருவிகள்லாம் நிறையா இருக்குங்க இங்கே. அங்கங்கே அப்படியே நிறுத்திட்டு நாம் ரசித்தோம் அப்படின்னா அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த க்ரீன் கலரில் எல்லாம் புறா இங்கே பார்த்துருக்கானோ. ஆமாம், ஏன்னா இது ஃபுல்லாகவே ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட். இங்கே பாருங்களேன், ஒரு ஹில்ஸில் போகிற மாதிரியே தெரியுது. இல்லை சாதாரண தரையில் போகிற மாதிரியே இருக்குது பாருங்கள். அதுதான் இந்த ரோட்டோட பெரிய ப்ளஸ்ஸு. மைனஸ் என்ன அப்படின்னா, ரோடு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், சின்ன ரோடு. ஆமாம், எதிரில் ஒரு 4 வீலர் வருது அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். அதே போல் யானை நடு ரோட்டில் வருதுனாலும் திருப்பிக்கிட்டு ஓடுறதுங்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு மாதிரி ஸ்போர்ட்ஸ் மாடல் இல்லாமல் கொஞ்சம் அட்வென்ச்சர் பைக்லாம் வச்சுருக்கீங்க, ஒரு ஆஃப் ரோடிங் பைக் மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாவே இருக்கும். உடனே நீங்கள் BMW GSக்கு போயிடாதீங்க. நார்மலாக எக்ஸ்பல்ஸு இந்த மாதிரி பைக் இருந்துச்சுன்னா கூட இதில் நல்லா என்ஜாய் பண்ணி நீங்கள் ட்ரைவ் பண்ண முடியுங்க. நாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் நம்ம கூட வந்துட்டுருக்காரு. அவர் யூனிகானில் தான் வராரு, யூனிகான் 150. ஆமாம், இந்த ரூட்டு வழியாக பார்த்திங்கன்னா நான் நிறைய டைம் போயிருக்கேன். ஏற்கனவே நம்மளோட பைக்கு பார்த்திங்கன்னா ஹங்கு, ஹீரோ ஹோண்டா ஹங்கில் உள்ள பைக்கு. அந்த பைக்கு நிறைய டைம் இதில் நான் போயிருக்கேன். அடுத்தது BMW GS எடுத்ததுக்கு பிறகு இந்த ரூட்டில் இது தாங்க ஃபஸ்ட் டைமு. ஆமாம், அவரை முன்னாடி போக சொல்லிவிட்டு நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அதே போல் நாங்கள் மூணார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஆனால் டைமிங் செட் ஆகலை. ஆமாம், அதனால் பார்த்திங்கன்னா இடையில மறையூர்லேயே நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோங்க. மறையூர்லேயே நிறைய ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. ஆமாம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஹோட்டல்ஸ் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது. அதே போல் மூணாறு பார்த்திங்கன்னா பெரிய ஹில் ஸ்டேஷன் அப்படின்றதுனால அங்கே ரூம்ஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதுவும் சீசன் டைம்லாம் சொல்லவே வேணாம். இங்கே மறையூரில் நார்மலாக இருந்துச்சுங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 பேர் போகிறீங்க அப்படின்னா ஒரு 700-800 ரூபாய்க்கு தங்க முடியும். சீசன் டைம்னால் ஒரு 1000-1200 வரும், அவ்வளோதான். நார்மலாக நீங்கள் சீசன் இல்லாத டைமில் போனீங்கன்னா 600-700 கூட கிடைக்கும். நல்ல நீட்டான ரூம்ஸு, ஹீட்ரு எல்லாமே இருக்கிற மாதிரி. அதே போல் நாம் போன டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு. ஆமாம், அதனால் என்னென்னா கொஞ்சம் பசுமை அப்படிங்கிறதெல்லாம் லோ பர்சன்டேஜ் தான் வச்சுக்கோங்களேன். நல்லா அந்த மழை காலத்துலலாம் போகிறோம் அப்படின்னா அந்த ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். அந்த தூவான ஃபால்ஸ் பார்க்கும்போது அந்த இடத்துக்கு நாங்கள் போகும்போதெல்லாம் நைட் ஆயிடுச்சுங்க, ஒன்றும் பெருசாக தெரில. ஆமாம், அந்த இடமெல்லாம் போகும்போது நல்லா அந்த ஃபால்ஸ் அப்படியே ஒரு பால் கொட்டுற மாதிரி அந்த இறைச்சல், அந்த சத்தமே பல கிலோமீட்டர் தூரத்துக்கு கேட்கும். ஆமாம், நான் கேட்டிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு ஷோ பண்ண முடியல அந்த இடம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சின்னாறு வனச்சரகம் நம்ம போயிட்டுருக்கிறது ஃபுல்லாகவே அதுதான். கேரளாவோட ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது தான் இவங்களோட அந்த ஃபாரஸ்ட் டிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஃபாரஸ்ட் கேரளா அப்படி தாங்க சொல்லுவாங்க அங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு. சரி விடுங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். அதில் நாம் போகும்போது அங்கங்கே பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு அனிமல் படத்தை நல்லா பெருசாக போட்டு இது சின்னார் டிவிஷன், இது கேரளான்னு அங்கங்கே எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஃபீல், இந்த பாருங்கள் அந்த போர்டு நல்லாயிருக்கும். அங்கங்கே நிறுத்தி ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு, அங்கங்கே நிறுத்தி ஒரு ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு, நாம் பைக்கை கொண்டு போய் அந்த இடத்துல போட்டு அதை ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஆமாம், அப்படியெல்லாம் பண்ணுவோம்ல, அதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த இடமெல்லாம் நல்லாயிருக்கும் ஒரு மாதிரி. ஆமாம், கிட்டத்தட்ட நைட்டு ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே பெருசாக இந்த ரூட்டில் வண்டியெல்லாம் இருக்காது. அதே போல் இந்த ரூட்லலாம் வர்றீங்க அப்படின்னா டயர்லாம் நல்லா இருக்கான்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டயர் எப்படி இருக்குது, செயின் ஸ்ப்ராக்கெட் எப்படி இருக்குது, அதே போல் செயினுக்கெல்லாம் லூப் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, பெட்ரோல் நீங்கள் உடுமலையிலேருந்து கிளம்பும் போதே டேங்கை ஃபுல் பண்ணிவிட்டு கிளம்பணும், பிரேக்கு இதெல்லாம் எப்படி இருக்குது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்களை செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் இங்கே அமராவதி அந்த செக் போஸ்ட்லேருந்து நீங்கள் மேலே போகிறது வரைக்கும், அதாவது மூணாறு போகிறது வரைக்கும் இடையில மறையூர் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் போகிற டைமிங் செட் ஆகுமா என்னென்னு தெரியாது. திடீர்னு மழை வரும், மெக்கானிக் கடையெல்லாம் லீவாக இருக்கும். ஏன்னா அது கேரளா ஸ்டேட்டு, சரிங்களா, அங்கே எப்போ வீக்லி லீவெல்லாம் எப்போன்னு தெரியாது. இந்த மாதிரி நிறைய ரிஸ்க்கெல்லாம் இருக்குது. பைக்கில் நார்மலாக போக முடியாது, சரியா. அதே போல் நம்ம சாப்பிட்ருக்கோமா இல்லையா, லாங் ட்ராவல் போகிறோம் அப்படின்னா
ஏதாவது வாட்டர் பாட்டிலு, பிஸ்கெட்டு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எல்லாமே வச்சுக்கணுங்க நம்ம. இல்லை அப்படின்னா சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். நாங்கள்லாம் அப்படி கஷ்டப்பட்டிருக்கோம். தேனியிலேருந்து போடிமெட்டு வழியாக மூணார் போகும்போதெல்லாம் மண் சரிவு ஏற்பட்டு அந்த பாறையெல்லாம் ரோட்டில் விழுந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் காருக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு நின்றுருக்கோம். அந்த மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்குது. சரிங்களா? அதனால் ஒரு லாங் ட்ரைவ் ஹில்ஸில் போகிறீங்க அப்படின்னா எல்லாமே நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு பக்காவாக போகணும். ஆமாம், சிங்கிளாக போகிறீங்கன்னா நைட் ட்ராவல் கண்டிப்பாக போகாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறனாலும் நைட் ட்ராவல் போகிறத நம்ம ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா சேஃப்டி அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ 7 to 8 அந்த டைமில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவோம். அது ஷார்ட்ஸ் இல்லை ஃபுல் வீடியோ ஏதோ ஒன்று. அதே போல் நம்மளோட நீங்களும் பைக் ரைடில் ஜாயின் பண்ணணும், லைஃப் லாங் நம்ம கூட ரைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. அடுத்த ஸ்டெப் நாங்கள் கைட் பண்ணுறோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. சரிங்களா? ஜாயின் பண்ணிக்கோங்க. பக்காவாக நாம் என்ன பைக் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, மினிமம் ஒரு 150 ஒரு 200 சிசியாவது இருந்துச்சுன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா குரூசிங் ஸ்பீடு ஒரு 80 to 90 100 அந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் லாங் ட்ராவலுக்கு. அந்த ஸ்பீடு தாங்குகிற அளவுக்கு பைக் இருக்கணும். அதே போல் உங்களுக்கு BMW, மோட்டோ விலாக்ஸ், பைக் ரைடிங் இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. BMW பற்றி A to Z நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். இதோட அக்சசரிஸ் என்ன, மெயின்டெனன்ஸ் எல்லாமே. சரிங்களா? ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அப்பப்போ ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க. கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா அதையும் நாங்கள் படிச்சுக்கிட்டு ஜாலியாக ரிப்ளை பண்ணிவிட்டு அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். சரிங்களா? கமெண்ட்ஸ் போடுறதுக்கு மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காக இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. BMW பைக் அப்படின்னு சொல்லிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நாம் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இடையில எங்கேயாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறோம் இல்லை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக கை நீட்டுங்க. கண்டிப்பாக நாங்கள் நிறுத்தி உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்து அதையும் நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் போடுவோம். சரிங்களா? அதனால் அப்படி ஒரு வாய்ப்பை நீங்களும் கொடுங்க, நாங்களும் கண்டிப்பாக கொடுப்போம். ஏற்கனவே சொன்னது தான் ஃப்ரெண்ட்ஸ், BRT ஸ்குவாட் தொடர்ந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மெயில் அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நிறையா BMW பைக் பற்றி, மோட்டோ விலாக்ஸ் எல்லாமே நாம் தொடர்ந்து சூப்பராக வீடியோஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி ஒரு கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.